நாம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா ரேடியல் ட்ரில்லிங் மிஷின்ஸ். ரேடியல் ட்ரில்லிங் மிஷின்னா ஃபர்ஸ்ட் என்ன 360 டிகிரி ஆங்கிளில் நம்மளோட மிஷினோட ஸ்பிண்டில் ரொட்டேட் பண்ணி நம்ம ஒர்க் பீஸுக்கு தகுந்தாது போல் நம்ம ஹோல் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ட்ரில்லிங்னா என்ன? ட்ரில்லிங்னா ஒன்றும் இல்லை, ஒரு மெட்டல் பீஸோ அல்லது உட்டன் பீஸ்லையோ நம்ம ஹோல்னால் ஒரு துளை எப்படி போடுவதுங்கிறத இந்த மிஷினில் மூலயமா தான் நம்ம போடுறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த மிஷினை எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற சப்டைட்டில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அப்புறம் பேஸுங்கிறது ஒரு கேஸ்டயான் மெட்டீரியல்ல இந்த இது பண்ணியிருக்காங்க. இது ஹாலோ ஷேஃபா, இது ஃபிளாட் ஷேப்ல இருக்கும். இதோட லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் செக் இட் அவுட். ஒரு லெஃப்ட் ஹேண்ட் காலம் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் டேபிள் இருக்கும். இந்த காலம் வெர்டிக்கலாக இருக்கும். இது டேபிள் ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும். நெக்ஸ்ட் சப்டைட்டில் பார்த்தீங்கன்னா காலம்னா என்னன்னா எப்படி சொல்றது, ஒரு சப்போர்ட். சரிங்களா? சப்போர்ட். சரியா? என்ன சப்போர்ட்னா இதில் கனெக்ட் வித் தட் பேஸ் அண்ட் டாப் ஆஃப் த ஃபிக்ஸ்ட் ஆன் தட் எலிவேட்டிங் மோட்டர். என்னன்னா மேலே மோட்டர் இணைச்சிருப்பாங்க, சைடில் எலிவேட்டிங் ஸ்க்ரூ இணைச்சிருப்பாங்க. இந்த மோட்டர் எதுக்குன்னா, இந்த மோட்டர் ஆன் பண்ணால் இந்த ஹரிசாண்டல் காலம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களே அந்த மோட்டர் மூலயமா மேலிங் கிளி நகரும். ஓகேவா? இது மேலிங் கிளி நகரத்துக்கு தான் இந்த மோட்டர் வச்சிருக்காங்க. எதோட நகரும்னா எலிவேட்டிங் ஸ்க்ரூ பர்பஸ்னால இந்த காலம் ஹரிசாண்டல் காலம் மேலிங் கிளி நகருது. நெக்ஸ்ட் ஹரிசாண்டல் காலம், இதான் ஹரிசாண்டல் காலம். இந்த ஹரிசாண்டல் காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வெர்டிக்கல் காலத்தோட இணைச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரில் ஹெட்னு ஒரு பார்ட்ஸ் இணைச்சிருப்பாங்க. இப்போ இந்த ட்ரில் ஹெட் என்ன பண்ணும், இந்த ஹரிசாண்டல் காலத்தில் லெஃப்ட் டு ரைட் டு லெஃப்ட் லாங்கிடியூனல் மோஷனில் மூவ் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில் ஹெட்டுக்கு மேலே மோட்டார் ஸ்பிண்டில் இருக்கும். இதுதான் மெயின் மோட்டார் ஃபார் தட் மேக்கிங் ஏ ஹோல். என்னன்னா துளையிடுவதற்கு இந்த மோட்டார் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் இந்த ஸ்பிண்டிலோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த ட்ரில் ஹெட்ல நடுவில் ஃபீட் ஹேண்ட் வீல்னு ஒன்று இருக்கு. அதோட ஃபீட் ஹேண்ட் வீல்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்பிண்டில் ரொட்டேட் ஆகும்போது, இந்த ஸ்பிண்டில் ரொட்டேட் ஆகும்போது நம்ம அதை லிவரில் வீலை லோடு கொடுக்கறது ஆகும்போது இந்த ட்ரில் பிட் கீழே ஹோல் மேக் பண்ணும். நெக்ஸ்ட் டேபிள் ஒன்றுமே இல்லை, இது ஒரு டீ ஸ்லாட் டேபிள்பாங்க. ஏன் இந்த டீ ஸ்லாட் டேபிள்னு சொல்றாங்கன்னா, இதோட சர்ஃபேஸில் டீ வடிவில் என்னன்னா ஆங்கிலத்தில் இருக்கிற டீ வடிவில் ஸ்லாட் குரூப் பண்ணியிருப்பாங்க. அதை அதனால இதுக்கு பேர் டீ ஸ்லாட். எதுக்காக இந்த டீ ஸ்லாட் இது பண்ணாங்கன்னா, ஒர்க் பீஸை மூவ் ஆகாமல் ஷேக் இல்லாமல் ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த டீ ஸ்லாட் பயன்படுது. இது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஒர்க்கிங் எப்படி ஒர்க் பண்ணுது என்னன்னா, ஃபர்ஸ்ட் என்னன்னா நீங்க எலிவேட்டிங் ஸ்க்ரூவை ஆன் பண்ணா, எலிவேட்டிங் மோட்டர் ஆன் பண்ணா எலிவேட்டிங் ஸ்க்ரூ மூலமா ஹரிசாண்டல் காலமா எந்த லொகேஷனுக்கு வேணுமோ லொகேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்க இருக்கிற ட்ரில் ஹெட்டை நம்ம ஒர்க் பீஸ் தந்தால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ திஸ் இஸ் ஃபார் ரொட்டேட்டிங் ஃபார் 360 டிகிரி, திஸ் இஸ் மூவிங் ஃபார் தட் which one longitudinal motion, this is moving for the up and down motion. எவ்வளவு ஹைட் ஆஃப் த ஒர்க் பீஸ் எத்தனை டிகிரில வேணாலும் 360 னா ஃபுல் சர்க்கிள். ஓகேவா? தென் ஸ்பிண்டில் ஹெட்டை நம்ம எந்த லொகேஷன் கரெக்டா லொகேட் பண்ணிட்டு அந்த ஸ்பிண்டில் மோட்டர் ஆன் பண்ணோம். ஸ்பிண்டில் மோட்டர் ஆன் பண்ணோன்னா திஸ் ஸ்பிண்டில் ஸ்பிண்டில் பிட் ரொட்டேட்டட் அட் த சேம் டைம் என்னன்னா ட்ரில் பிட்டு சுத்தும். ட்ரில் பிட்டு சுத்துறதுனால நம்ம எந்த லொகேஷனோ அந்த ஒர்க் பீஸ் மேல எந்த லொகேஷன் வேணுமோ அந்த பாயிண்ட் கட் பண்ணிட்டு கரெக்டாக அந்த லொக்கேஷனை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்பீட் ஹேண்டில் கொடுக்குறோம். ஸ்பீட் ஹேண்டில் நான் ஒன்றும் இல்லை, உன்னோட ட்ரில் பிட்டில் லோடு கொடுக்குறோம்.